ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, வெல்கம் டு 3M டேக். நான் உங்கள் பாலா. இந்த குவாரண்டைன் எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் சேஃபாக தான் இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, சாம்சங் டெக்ஸோட குயிக் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு புதுசாக தான் இருப்பீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாம்சங் டெக்ஸ் அப்படின்றது என்னென்னு பார்த்துட்டோம்னா, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை ஒரு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டராக மாற்றுறதுக்கான ஒரு ஃபீச்சர் தான். இது வந்துட்டு சாம்சங் சீரிஸ் ஃபோனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு 2017 இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. பட் இது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரில. ஸோ அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ க்ரியேட் பண்ணுறேன். ஸோ சாம்சங் டெக்ஸ் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு 3 விதமாக செட்டப் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று வந்துட்டு HDMI கேபிள் அடாப்டர் அண்ட் டெக்ஸ் கேபிள் அண்ட் மல்டிபோர்ட் அடாப்டர். ஸோ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்ன பார்த்தோம்னா, சாம்சங் டெக்ஸ் டாக். இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃபோனையும் மானிட்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கு, சீரிஸ் ஃபோன் மானிட்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆஸ் வெல் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு லேண்ட் கேபிள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு வைஃபை உங்களுக்கு தேவையே கிடையாது. லேண்ட் கேபிள் வழியாக இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஃபியூச்சர். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியான காம்போனெண்ட். ஸோ செகண்டாக என்ன பார்க்க போனோம்னா, மல்டிபோர்ட் அடாப்டர். இது வந்துட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனையும் மானிட்டரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆஸ் வெல் இதில் வந்துட்டு சார்ஜ் போட்டுக்கலாம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை. அண்ட் வேணும்னா மவுஸையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் தேர்டாக பார்க்குறது HDMI அடாப்டர். இது வந்து சிம்பிளாக உங்கள் மானிட்டர் மட்டும் கனெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ இதில் சார்ஜ் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கிடையாது. ஸோ ஃபோன் டெட் ஆகிடும். அண்ட் இந்த மாடலில் தான் உங்கள் ஃபோனை வந்துட்டு கனெக்ட் பண்ணணும். இந்த 3 கேபிள் ஏதாவது ஒன்று வச்சு கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் ஆட்டோமேட்டிக்காக டெக்ஸ் மோட் எனபிள் ஆகிடும். இது வந்துட்டு சாம்சங் S8லேருந்து ஸ்டார்ட் ஆகிற எல்லா ஃபோனுக்குமே செட் ஆகும். ஸோ இது வந்துட்டு இப்போ பர்டிகுலராக எஸ் சீரீஸ்க்கு மட்டுமே கண்டுபிடிச்ச ஒரு ஃபீச்சர். ஸோ இதில் வந்துட்டு உங்கள் உங்கள் ஃபோனில் என்ன பண்ணுறீங்களோ அதை அப்படியே வந்துட்டு உங்கள் மானிட்டரில் பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு யாருக்கெல்லாம் யூஸ் ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆண்ட்ராய்டில் வீடியோ எடிட்டிங், ஆண்ட்ராய்டில் கேமிங் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வேறு லெவலில் பண்ண வச்சிடலாம். ஓகேங்களா? இதில் எல்லா ஃபீச்சருமே நீங்கள் ஃபோனில் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஷார்ட்கட் தான். ஸோ இந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் எங்கேயுமே இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. ஸோ இனிமேல் ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு இதுக்கான ஆகிற செலவு பார்த்திங்கன்னா ரொம்பவே சீப்பான செலவு தான். ஓகேங்களா? நான் அதை கடைசியாக சொல்கிறேன். அண்ட் இந்த டெஸ்க் ஃபியூச்சரை வச்சு உங்கள் ஃபோனை வந்து மவுஸாக கீபேடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் வந்துட்டு சாதாரணமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மானிட்டர் அண்ட் மவுஸ், கீபோர்ட் இவ்வளோ தான் தேவைப்படும். மானிட்டர் மவுஸும் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ மானிட்டர் கண்டிப்பாக HDMI தான் இருக்கணும். அதுவும் ஃபுல் HD மானிட்டராக தான் இருக்கணும். ஸோ இதுதான் சாம்சங் டெக்ஸோட குயிக் ரிவ்யூ. ஸோ இதை பற்றின ஃபுல் ரிவ்யூ வேணும்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே உங்கள் ஒத்துழைப்புக்கு.